ஹாய் வியர்ஸ், வெல்கம் பேக் டு ட்ரெண்ட் யுவர் காஸ்டியூம். ஸோ இன்றைக்கி ஒரு பியூட்டிஃபுல்லான டிசைன் பண்ணுறதுக்கு முன்னாடி பிரபாவதி அப்படிங்கிற நம்ம ஆரி ஆன்லைன் ஸ்டூடெண்ட் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக சன் அண்ட் மூணு ஆரி நீடில் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு நம்ம கிரேட் விஷஸ் கன்வே பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஆரி ஆன்லைன் கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறோங்க. ஆரி நீடில் எப்படி டிசைன் பண்ணும் அப்படிங்கிறது ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸாக நம்ம சொல்லித்தரோம். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையுமே நம்ம கேர் பண்ணி அவங்களுக்கு வந்து ரொம்பவே டீட்டெயில் அண்ட் டெடிகேட்டிவாக சொல்லித்தரதுனால எல்லா ஸ்டூடெண்ட்னாலுமே ரொம்பவே சூப்பர் அண்ட் ஃபேப்லஸாக டிசைன்ஸை ப்ரொடியூஸ் பண்ண முடியுது. For more details, WhatsApp 6380723251. ஸோ இன்றைக்கான நெக் டிசைனை நார்மல் நீடில் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு பேப்பரை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. 2.5 இன்ச் இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? 2.5 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு நெக்கோட உயரம் வந்து 8 இன்ச் இருக்கிற மாதிரி கொடுக்குறேன். நெக்கோட அகலம் தான் 2.5 இன்ச் இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி இப்படி வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணலான்னா கார்னர்லேருந்து 1 இன்ச் இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த 1 இன்ச்சை ட்ராவல் பண்ணி ஒரு கர்வ் போகிற மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இது ஃப்ரீ ஹேண்டில் வரைஞ்சாலும் ஓகே தான், ஆனால் கர்வ் மட்டும் பர்ஃபெக்டாக இருக்கணும். இப்போ இதை சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. முன்னாடியே சொன்ன பேப்பர் வந்து ஃபோல்டு பண்ணியிருக்கணும்னு, அப்போ ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணால் நம்மளுக்கு ரெண்டாக கிடைக்கும் இல்லைங்களா? இதுதான் நம்மளுக்கு பியூட்டிஃபுல்லான யூனிக். இப்போ என்ன பண்ணலான்னா ப்ளூ கலரில் இருக்கிற சில்க் காட்டன் கிளாத்தை இப்படி ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. கரெக்டாக நீங்கள் வந்து ஃபோல்டு பண்ணிங்கன்னா சென்டர் பார்ட் கிடைக்கும். அந்த சென்டர் பார்ட்டை இப்படி நான் மார்க் பண்ணுறேன். ஏன்னா இந்த சென்டர் பார்ட் ஃப்ரேமோட சென்டரில் இருக்கிற மாதிரி தான் ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ 18 இன்ச் ஃப்ரேமில் ஒரு சைடு 2 ஃப்ரேம் இருக்கும் இல்லைங்களா? ஒன்றில் ஸோ கீழே வந்து உள்பக்கம் போகிறத வந்து கீழே வச்சுருங்க. கிளாத்துக்கு கீழே ஸ்க்ரூ இருக்கும் அந்த ஃப்ரேமில், அதுதான் கிளாத்துக்கு மேலே இருக்கணும். ஸோ ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா இதில்? ஸோ இப்போ கிளாத்துக்கு மேலே வச்சுட்டு ஸ்க்ரூவை டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு கிளாத்தை நல்லா இழுத்திங்கன்னா கிளாத்துமே உங்களுக்கு டைட்டாக இந்த மாதிரி கிடச்சிரும். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா மொத்த இறக்கம் எவ்வளோன்னு பாருங்கள். ஸோ 14 இன்ச் உங்களுக்கு பேக்கு இறக்கம் இருக்குன்னா 15 இன்ச் நீங்கள் வந்து கிளாத்தில் இப்படி வைக்கணும். ஸோ 1 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போது நான் 15 இன்ச் இடத்துல மார்க் பண்ணிவிட்டு நம்ம யூனிக்கில் நம்ம வரைஞ்சிருந்தோம் இல்லைங்களா? இதை வந்து இப்படி ட்ரேஸ் எடுத்துக்கோங்க. நம்ம அங்கங்கே நெக்கில் ரேண்டமாக கொடுக்க போகிறோம், அதனால் ஆர்ம் ஹோல் தேவை. ஸோ ஷோல்டருக்கு 2.5 இன்ச்சும் ஆர்ம் ஹோலோட இறக்கம் 5.5 இன்ச்சு வைக்கிறேன். தென் அது போக பாடிஸில் இருந்து பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா 3 இன்ச் இல்லைனா 2.5 இன்ச் வச்சா பாடிஸ் வந்து முடிஞ்சிடும். ஸோ இதில் இருந்து 1 இன்ச் நான் வச்சு இதை ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணுறேன். அப்போ நம்மளுக்கு பர்ஃபெக்டாக ஆர்ம் ஹோலோட பர்டிகுலர் ஸ்பேஸ் கிடைக்கும். இதுக்கு உள் பக்கமாக நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். சேம் ப்ராசஸை இன்னொரு சைடுமே நான் கொடுக்குறேன். ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா இதை தாண்டி நம்ம டிசைன் பண்ணவே கூடாது. ஓகேங்களா? ஸோ ஷோல்டருக்கு இப்போ இதுக்குள்ளே நம்ம டிசைன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த யூனிக் நம்ம வரைஞ்சிருந்தால இந்த பேப்பர் இனி வேஸ்ட்டு தான். இந்த பேப்பரில் நான் வந்து ஒரு பறவை பேர்டு இருக்கிற மாதிரி வரைகிறேன். இதில் வந்து கலர்ஃபுல்லான பேர்ட்லேயும் பீகாக்லேயும் இன்ஸ்பயர் பண்ணி பண்ணது. அதாவது பார்க்க ஒரு பீகாக் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கணும், ஆனால் அது பீகாக் இல்லாமல் கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ ஒரு கலர்ஃபுல் பேர்டு தான் இது. ஓகே, ஸோ அந்த பேர்டோட ஃபெதர் இருக்குது இல்லைங்களா? அதை வந்து நான் இப்படி வரைஞ்சிட்ருக்கேன். இதே மாதிரி இன்னொரு சைடுமே நீங்கள் வந்து வரைஞ்சிக்கோங்க. பட் ஆப்வியஸாக இன்னொரு சைடு வரையும்போது லாஸ்ட்டாக கீழே இருக்குது பார்த்தீங்களா? அது பெருசாக தான் இருக்கும். ஏன்னா பேர்டுக்கு ஒரு சைடு பாருங்கள் உள்ளே போயிருக்கு பார்த்தீங்களா இந்த இடம். ஸோ அதனால் இதிலேருந்து வரது கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். அடுத்து இதில் இருந்து இன்னும் ஒரு ஃபெதர் வர மாதிரி வைக்கிறேன். அந்த இறகெல்லாம் தூக்கிட்டு இருக்குள்ள பேர்டுக்கு அந்த லுக்கு தான் இங்கே கொடுக்கலாம் அப்படின்னு. தென் ஒன்று மட்டும் மேலே பார்த்து இறகு தூக்கிட்டு இருக்கிற மாதிரி. தென் இங்கே இருந்து வந்து இப்படி 3 மட்டும் கர்வில் வர மாதிரி கொடுக்குறேன். இதே ப்ராசஸை இன்னொரு சைடும் பண்ணுறேன். ஸோ பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு ஃபைனல் லுக் ரொம்பவே ஒரு எலகண்ட்டாக கிடைக்கும். இப்போ வந்து கழுத்து பாகத்தை இந்த மாதிரி நான் கொடுக்குறேன். ஸோ தட் நம்ம வந்து என்ன பண்ணலான்னா உள் பக்கமாக வேறு ஒரு டிசைன் வந்து பண்ணலாம். ஒரு வேரியேஷன், சின்ன வேரியேஷன் கொடுத்தாலும் ஒரு பார்க்க ஒரு டிஃப்ரெண்ட் லுக் இருக்கும். ஆர்டினரியாக எப்போவுமே நம்ம ஃபில் பண்ணுற மாதிரி இல்லாமல். ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுதான் நம்ம வரைஞ்ச பேர்டோட ஃபைனல் லுக்குங்க. இதை நம்ம ட்ரேஸ் எடுக்கிறதுக்கு கீழே ஒரு நோட்டை வச்சுக்கோங்க. நோட்டுக்கு மேலே இப்படி வந்து ஃப்ரேமை வச்சுக்கோங்க. இப்போ ரொம்ப டைட்டாக இருந்துக்கும். அடுத்து பேர்டோட சென்டர் பார்ட்டை இப்படி வந்து வரைஞ்சிருங்க. இப்போ என்ன பண்ணலான்னா நெக்கில் தானே நம்ம பண்ணியிருந்தோம், நெக்கோட சென்டரையும் மார்க் பண்ணிக்கோங்க. அப்படிங்கும்போது கரெக்டாக நெக்கோட சென்டரும் பேர்டோட சென்டரும் மீட் பண்ணுற இடத்துல தான் நம்ம ட்ரேஸ் எடுக்கணும். ஸோ ட்ரேஸ் எடுக்கிறதுக்கு ஆப்வியஸாக கார்பன் ஷீட் ஒயிட் கலர் எடுத்துருக்கேங்க. இதை இப்படி வச்சு இந்த பேப்பரை இதுக்கு மேலே வச்சுக்கோங்க. இது எல்லாத்துக்குமே கீழே ஒரு நோட் இருக்குது. அந்த நோட்டில் நல்லா ப்ரெஷர் பண்ணி இப்படி வரைஞ்சிக்கோங்க. அப்போ தான் நீட்டாக நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த பேர்டை இப்படி நீங்கள் வந்து ட்ரேஸ் எடுத்து முடிச்சிருங்க.
ஓகே டன். ட்ரேஸ் எடுத்து முடிச்சாச்சு. ட்ரேஸ் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் இது ஒயிட் கலர் கார்பன் ஷீட்டுங்கிறங்காட்டி கீழே ஒயிட் கலரில் தான் விழுகும். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா கீழே இது வந்து ஒரு இதுக்கு மேலே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு லுக் கொடுக்கலான்னு ஸோ ஒரு ஹரிசாண்டலாக ஒரு லைன் போட்டு வேர்ட்டிக்கலாக ஒரு லைன் பெருசாக ஒரு லைன் சின்னதாக ஒரு லைன் பெருசாக இப்படி மாற்றி மாற்றி போட்டுட்ருக்கேன். ஸோ இப்படி கொடுக்கும்போது ஏதோ ஒரு நார்மல் ஆர்டினரியாக இருக்கால் கண்டிப்பாக இந்த நெக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணலான்னா இது வந்து இந்த சின்னதாக போட்டோம்ல அந்த லைனில் கரெக்டாக இருக்கான்னு நான் செக் பண்ணுறேன். அப்படி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் லைன் பெருசாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுறேன்னா இரேசர் வச்சு அழிக்கிறேன். ஆப்வியஸாங்க கிளாஸ் மார்க்கர் ஒயிட் பென்சிலில் லைட்டாக நீங்கள் வரைஞ்சிருந்தீங்கன்னா இரேசரில் ஈஸியாக போயிடும். ஸோ அதை நீங்கள் இப்போவே கண்ணால் பார்த்துருப்பீங்க. கரெக்டுங்களா? இப்போ வந்து சின்னதாக நீங்கள் வரைஞ்சிருங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த பேர்டு இருக்குது இல்லைங்களா, பேர்டோட அவுட் லைனில் இப்படி ஃபெவிக்ரில் ஃபேப்ரிக்லோ அப்ளை பண்ணுறேன். இந்த இடத்துல பிக் சைஸில் இருக்கிற பால் செயின் ஃபிக்ஸ் பண்ணுறேன். இந்த இடத்துல நீங்கள் ஸ்மால் சைஸும் கொடுக்கலாம். ஆனால் பேர்ட் கொஞ்சம் பெருசுங்கிறங்காட்டி பிக் சைஸ் கொடுத்தா அது இன்னுமே அட்ராக்டிவாக இருக்கும். அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் பிக் சைஸில் கொடுக்குறேன். எல்லா இடத்துலையுமே பால் செயின் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஓகே டன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து ஃபில் பண்ண போகிறோம் த்ரெட் ஒர்க்கில். பேர்டு வந்து ஒன்று தான் ஹைலைட்டாக இருக்க போதுங்க. அதனால் நான் கார்டு ஃபிக்ஸ் பண்ணுறேன். கார்டு ஃபிக்ஸ் பண்ணோன்னா அந்த பர்டிகுலர் அந்த ஃபெதர் இறகு மாதிரி நம்ம வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா ஹைலைட்டாக கொடுக்கும். அந்த ஒரு ரீசனுக்காக தான். ஸோ ஒயிட் கலரில் ரோப் இது பைப்பிங் த்ரெட்டுன்னு கடையில் போய் கேளுங்க, தருவாங்க டெய்லரிங் ஷாப்பில். சரிங்களா? அதை வந்து இப்படி நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன். இந்த இடம் கர்வு ரொம்ப பெருசாக இருக்குங்க. அதனால் அதுக்கேற்ற மாதிரியே பெண்ட் பண்ணி கார்டை ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இப்படி பெண்ட் பண்ணி கார்டை ஃபிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இப்படி இருக்கும். அடுத்து மறக்காமல் ஸ்டிச்சஸ் பண்ணிடுங்க. ஏன்னா கார்டு கீழே வந்து கம்மு வச்சு அப்ளை பண்ணியிருக்கோம் தான், நல்லா தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். இருந்தாலும் கார்டு ஏதாவது நகர்ந்து போயிடுச்சுன்னா வம்பு. அதனால் ஏன்னா உள்ளே வந்து நம்ம மேலே ஃபில் பண்ணும்போது நகர்ந்து கொடுத்துடக்கூடாது. அப்புறம் வெளியெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும் இந்த வெள்ளை கலரில் இருக்கிறது. அதனால் மறக்காமல் ஸ்டிச்சஸ் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் பெட்டர். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி எல்லா கார்டுக்குமே ஸ்டிச் பண்ணிடுங்க. 2 கலரில் ஆங்கர் த்ரெட் எடுத்துருக்கேங்க. ஒன்று வந்து க்ரீன் கலர் அண்ட் இன்னொன்று வந்து எல்லோ கலரில் ஆங்கர் த்ரெட். ஸோ ஆங்கர் த்ரெட்னா இங்கே பாருங்கள், ஆங்கர்னு மேலே எழுதியிருக்கும். ஆங்கரோட சிம்பிள் வந்து போட்டிருக்கும் இதில். ஸோ இந்த த்ரெட்டு 10 ரூபீஸ் 15 ரூபீஸ் இந்த 2 ரேஞ்சில் தான் அவைலபிளாக இருக்கும். இது ஏன் இவ்வளோ காஸ்ட்லி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நார்மலாக யூஸ்வலாக எல்லா த்ரெட்டுமே 3 ரூபி 4 ரூபி தான். ஆனால் ஆங்கர் த்ரெட்டு மட்டும் காஸ்ட்லி. அதுக்கு ரீசன் இது வந்து தண்ணியில் போட்டால் கலர் போகாதுங்க. மற்றபடி எம்ப்ராய்டரி த்ரெட்டெல்லாம் தண்ணியில் போட்டிங்கன்னா அது நஞ்சு போன மாதிரி ஆயிரும், கலர் போயிடும். இது வந்து கலர் போகாது. அந்த ஒரு ரீசனுக்காக தான் இது வந்து கிளாத்தில் யூஸ் பண்ணுவோம் ஆங்கர் த்ரெட். ஓகேங்களா? எல்லோ கலரில் இருக்கிற ஆங்கர் த்ரெட்டை 6 ஸ்ட்ராண்ட்ஸ் அப்படியே ஊசியில் போட்டுக்கோங்க. நீங்கள் இதெல்லாம் பிரிக்கலாம் வேண்டாம். அப்படியே 6 ஸ்ட்ராண்ட்ஸ் ஊசியில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு இப்படி கிராஸ் வைஸில் ஸ்டிச்சஸ் கொடுங்க. இந்த பேர்டோட ரைட் அண்ட் லெஃப்ட் சைடில் இருக்கிற 4 ஃபெதருக்குமே இந்த மாதிரி கிராஸ் வைஸில் எல்லோ கலர் ஆங்கர் த்ரெட்டில் ஃபில் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஓகே டன். அடுத்து இந்த இடத்துல கார்டு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, இது வந்து பெண்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். காரணம் ஸ்பேஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸ்பேஸ் கம்மியாக இருந்தால் ஒரு கார்டு, ஸ்பேஸ் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி 2 கார்டு 3 கார்டு அப்படின்னு எக்ஸ்டெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, க்ரீன் கலர் எல்லோ கலர் 2 ஆங்கர் த்ரெட் வேணும்னு. ஸோ இங்கே நான் க்ரீன் கலரில் ஃபிக்ஸ் பண்ணுறேன். கண்டிப்பாங்க க்ராஸாக தான் இருக்கணும். யூஸ்வலாக ஸ்ட்ரைட்டாக நம்ம எந்த வீடியோக்குமே போட மாட்டோம். ஸ்ட்ரைட்டாக போடணுன்னா அந்த பார்வை ஸ்ட்ரைட்டில் இருக்கணும். ஃபெதர் எப்போவுமே ஸ்ட்ரைட்டான ஒரு வியூ ஆங்கிளில் இருக்காது. ஸோ அது க்ராஸாக தான் தெரியும். அதனால் ஃபில்லிங்கும் க்ராஸாக இருக்கணும். எந்த ஒரு இமேஜ் வந்து ஸ்ட்ரைட் ஆங்கிளில் உங்களுக்கு தெரியுதோ அந்த இடத்துல மட்டும்தான் ஸ்டிச்சஸ் ஸ்ட்ரைட்டாக கொடுக்கணும். ஸோ எப்போவுமே டைரக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டிச்சஸை மாற்றுங்க. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறேன்னா இந்த இடத்துல ஒரு கர்வ் வர மாதிரி நம்ம வரைஞ்சிருந்தோம் இல்லைங்களா, இங்கே வந்து இப்படி கிளாஸ் மார்க்கர் ஒயிட் பென்சிலில் இப்படி குட்டி குட்டியாக செக்குடு பாக்ஸ் போடுறேன். இந்த இடத்துல ஸ்மால் சைஸில் இருக்கிற பால் செயின் நான் ஃபிக்ஸ் பண்ணுறேங்க. ஏன்னா இந்த இடமே குட்டி. ஸோ இந்த இடத்துல பிக் சைஸ் பால் செயின் கொடுத்தோம்னா நம்மளுக்கு எடுபடாது, ரொம்ப நெருக்கமாக இருக்கும். அந்த ஒரு பர்பஸ்க்காக ஸ்மால் சைஸில் இருக்கிற பால் செயின் கொடுக்குறேன். இப்போ செக்குடு பாக்ஸ் ரெடி. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னா மேலே போய்க்கலாம் பேர்டு. ஸோ பேர்டோட ஹெட் பார்ட்டு அதோட சைஸ் எப்படி கர்வாக மாறுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் கார்டு ஃபிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் ஷேப் நம்மளுக்கு ஃபைனலாக ஒரே மாதிரி கிடைக்கும். இதுக்கும் ஸ்டிச் பண்ணியாச்சு. ஹெட் பார்ட் வந்து க்ராஸாக இருக்கிற மாதிரி கொடுக்குறேங்க. அப்புறம் இறங்கி வரும்போது ஸ்ட்ரைட்டாக வந்துடும். ஓகேங்களா? ஹரிசாண்டலாக வரும். இப்போதைக்கு ஸ்டிச்சஸ் கிராஸ் வைஸில் இருக்கும்.
ஏன்னா கழுத்து வந்து திரும்பி இருக்கும், கழுத்து திரும்பும்போது க்ராஸாக தான் இருக்கும், கரெக்டுங்களா? அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நோட் பண்ணி தான் நீங்கள் ஸ்டிச்சஸ் பண்ணணும். ஸோ இங்கே நான் ப்ளூ கலரில் தாங்க ஸ்டிச் பண்ணுறேன். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இது ஒரு பேர்டோட லுக்கு, கலர்ஃபுல்லான ஒரு பேர்டோட லுக் கொடுக்க போகிறோன்னு. அதனால் இந்த இடத்துல நான் வந்து ப்ளூ கலரில் இருக்கிற ஆங்கர் த்ரெட் எடுத்துகிட்ருக்கேன். இது ராயல் ப்ளூ இல்லைங்க, ஸ்கை ப்ளூ கலர். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து நீட்டாக ஃபில் பண்ணி முடிச்சிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் ஸ்டிச்சஸ் வந்து அப்படியே இறக்கிட்டே வரும்போது லாஸ்ட்டாக ஹரிசாண்டலாக முடியும் இந்த ஸ்டிச்சஸ். தென் கீழே இருக்கிற இடத்துலையுமே வந்து க்ராஸாக கொடுத்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இதுதான் இதோட ஃபைனல் லுக். தென் இந்த இடத்துல காலுக்கு ஃப்ரெஞ்ச் நாட் கொடுக்குறேங்க. 2 தடவை வைண்ட் பண்ணி இப்படி கீழே இருக்கிறேன். நல்லா பாருங்கள், இங்கேருந்து நீடில் வெளியே எடுக்கிறேன்னா இப்போது 1 2 ஸோ 2 டைம்ஸ் வைண்ட் பண்ணி இப்படி இறக்கிடுறேன். ஸோ அப்போ வந்து அந்த இடம் ஈஸியாக வந்து நம்மளுக்கு முடிஞ்சிடும். ஒரு தடவை இது பண்ணிங்கன்னா அது ரொம்ப சின்னதாக இருக்கும், 2 டைம்ஸும் போது ஒரு அளவுக்காவது பெருசாக இருக்கும். ஏன்னா ஒரு தடவை வைண்ட் பண்ணும்போது 6 ஸ்ட்ராண்ட்ஸ் இருக்கும், 2 தடவை வைண்ட் பண்ணும்போது 12 ஸ்ட்ராண்ட்ஸ் இருக்கும். ஸோ 6க்கும் 12க்கும் வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? ஸோ காலு ஃபுல்லாக ஃப்ரெஞ்ச் நாட்லேயே கொடுக்குறேன். அப்போ வந்து அந்த அளவுக்கு வேரியேஷன் இருக்காது, பார்க்க எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும், நீட்டாக இருக்கும். ஃப்ரெஞ்ச் நாட் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் இந்த செக்குடு பாக்ஸ் குட்டி குட்டியாக போட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இப்படி க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. இங்கே சக்கரை சின்ன சைஸ் இருக்குது இல்லைங்களா, அதை தான் இங்கே நான் இப்படி ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி சக்கரை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தென் மறக்காமல் இந்த சக்கரைக்குமே ஸ்டிச்சஸ் போட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்டிச் பண்ணும்போது இந்த சக்கரை ரொம்ப சின்ன இடத்துல இடிச்சிட்டு தான் இருக்கும். கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணும்போது அந்த இடம் நல்லா வெந்தது டைட்டாக பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், எப்போ போல் இதுக்கு மேலே க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஜர்கான் ஸ்டோனை ஃபிக்ஸ் பண்ணலாம். ஸோ ஒரு சக்கரைக்கு வந்து ஒரு 2 சைடு ஸ்டிச்சஸ் வந்து போட்டுக்கோங்க. ஏதாவது ஒரு 2 சைடு, அதுவே சர்க்குலர், ஸோ ஏதாவது ஒரு 2 சைடு ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. க்ளூ கொஞ்சம் அதிகமாக அப்ளை பண்ணிக்கோங்க, காரணம் ஸ்டோனுக்கு ஸ்டிச் எல்லாம் பண்ண முடியாது, ஸ்டோனுக்கு கம்மு மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ எந்த அளவுக்கு நம்ம சைட்லேருந்து கம் அப்ளை பண்ணுமோ அந்த அளவுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஜர்கான் ஸ்டோன் ஒயிட் கலர் நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஸோ பேர்டோட சென்டர் பார்ட் கண்டிப்பாக நார்மலாக ஃபில் இல்லாமல் இது நிச்சயமாக டிஃப்ரெண்ட்டான லுக் வந்து கொடுக்குங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மேலே கண்ணுக்கு க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு பிளாக் கலருக்கு ஸ்டோனை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன். அடுத்து நம்ம வந்து கழுத்தை நான் வரைஞ்சிருந்தேன் இல்லைங்களா, பிரிக்கிற மாதிரி, அந்த கழுத்தை பிரித்தாதான் பார்க்க அழகாக இருக்கும். இங்கேயும் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு பால் செயினை இங்கே ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். அடுத்து கீழே வந்து ஒன்று மேலே பெருசாக ஒன்று கீழே சின்னதாக இந்த மாதிரி கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, அங்கே க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல க்ரீன் கலரில் இருக்கிற திலகம் ஷேப் ஸ்டோனு ஸ்மால் சைஸ், ஸோ ரொம்ப பொடி இல்லை, இது வந்து மீடியம் சைஸாக்கு ஒரு அளவுக்கு ஒரு சுற்று சின்னது. இந்த ஸ்டோனை இப்படி நான் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டோன் செயின் ஃபர்ஸ்ட் லேயர், பால் செயின் செகண்ட் லேயர் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணுறேன். ஓகே, டன். இதே மாதிரி ப்ராசஸ் எல்லா ஸ்டோனுக்கும் கொடுத்துருங்க. மறக்காமல் ஹேங் ஆகிற இடத்துலையும் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு பால் செயினை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணலான்னா மேலே கொண்டைக்கு என்ன பண்ணலான்னா 3 சுகர் பீட் கொடுத்துட்டு சைடில் இப்படி ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ முன்னாடியே சொல்லியிருந்ததான், கலர்ஃபுல்லான பேர்டுக்கும் பீகாக்லேயும் இருந்து இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த டிசைன் நம்ம பண்ண போகிறோம். ஸோ 2ம் கலந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ 3 சுகர் பீடை இப்படி எடுத்து சைடில் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். தென் 2 இப்போ பண்ணியாச்சு இல்லைங்களா, சென்டராக ஃபோக்கஸ் பண்ணி திருப்பி 3 சுகர் பீட் எடுத்து கொடுத்துருங்க. தென் இதோட டாப் ஆங்கிள்லேயுமே இப்படி சக்கரையை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த பால் செயினுக்கெல்லாம் ஸ்டிச் பண்ணிடுங்க. காரணம் என்ன, எல்லா பால் செயினும் க்ளூவில் தான் அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இது வந்து கீழே விழுந்துடக்கூடாதுங்கிற காட்டி நம்ம இன்னும் ஸ்ட்ராங் பண்ணுறக்காக இப்படி வந்து ஸ்டிச்சஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? பால் செயின் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லைன்னா சுகர் பீட் யூஸ் பண்ணுங்கள். ஸோ ஒவ்வொரு வீடியோலும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன், ஆனால் ஒவ்வொரு வீடியோலும் கமெண்ட்டில் கேட்டுகிட்டே தான் இருக்கீங்க, பரவாயில்ல. பால் செயின் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லைன்னா சுகர் பீடு பூர்ணிமா பிராண்ட், SSS பிராண்ட், A ஸ்டார் பிராண்டை யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ பிராண்டும் சொல்லியாச்சு. பால் செயினுக்கு பிராண்ட் இல்லைங்க, அதனால தான் நான் பால் செயினுக்கு பிராண்ட் சொல்ல மாட்டேங்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா பால் செயினுக்கு பிராண்டே இல்லை. அடுத்து நம்ம என்ன பண்ணலான்னா, இங்கே கார்டு இருக்குங்க, கார்டு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது ஊசி எடுத்து குத்துறது. இருந்தாலும் இந்த இடத்துல சுகர் பீடு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற நீடலாக எடுத்து சுகர் பீடை இப்படி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நெக்குக்கு இங்கேருந்து நீடில் வெளியே எடுத்து அதே இடத்துல நீடில் இறக்குங்க. ஒரு லூப் கிடைக்குமா, அந்த லூப்புக்குள்ளே திருப்பி நீடில் வெளியெடுங்க. எகெயின் எடுத்த இடத்துல நீடில் இறக்கும் போது இன்னொரு லூப் கிடைக்குதா, ஸோ திருப்பி ஊசியை அந்த லூப்புக்குள்ளே இருந்து வெளியெடுங்க. இப்படியே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செயின் ஸ்டிச் நார்மல் நீடில் கிடச்சிடும். ஸோ நார்மல் நீடில் செயின் ஸ்டிச் எப்படி போடுறது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, இப்படி தான் போடணும்.
இந்த மாதிரி டபுள் லேயருக்கு நெருக்கமாக போட்டதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் லேயர் பால் செயின் கொடுக்குறேன், திருப்பி செகண்ட் லேயர் ஸ்டோன் செயின் கொடுக்குறேன், எகெயின் திருப்பி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு தேர்ட் லேயர் பால் செயின் கொடுக்குறேன். இதுக்கும் மறக்காமல் ஸ்டிச்சஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி அந்த ஸ்டோன் இருந்துச்சு இல்லைங்களா, ஸ்டோனை சுற்றிட்டு அப்புறம் ஸ்டோன் செயின் பால் செயின் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணும்போது இதுதான் இதோட ஃபைனல் லுக். ஆம் ஹோல் எல்லாம் நம்ம முன்னாடியே வரைஞ்சனால அந்த பர்டிகுலர் ஸ்பேஸ்க்குள்ளே மட்டும் நம்ம அழகாக டெக்கரேட் பண்ணலாம். ஸோ இது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணோன்னே இதுதான் இதோட ஃபைனல் லுக். பிடிச்சிருந்தா இந்த டிசைன் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேம் பேர்டை அப்படியே நீங்கள் ஸ்லீவோட சென்டர்லேயும் கொடுக்கலாம். இல்லைனா நம்ம எக்கச்சக்கமான ஸ்லீவ் டிசைன் போட்டிருக்கோம், அதிலிருந்து நீங்கள் ஏதாவது இன்ஸ்பயர் பண்ணியும் போடலாம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until then, this is Rashmi. Bye bye. See you on the next video.